Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸ். ஹலோ ECB ஸ்குவாட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ECBல இன்னைக்கு நம்ம சாப்பிட போற பிரியாணி வந்து பாத்தீங்கன்னாக்கா கேரளா ஸ்பெஷல். இது என்ன பிரியாணி? தலச்சேரி பிரியாணி. தலப்பாக்கட்டி இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தலப்பாக்கட்டி, கேரளாவில் தலச்சேரி. ஓரளவுக்கு காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சீரக சம்பா தான். சீரக சம்பா பிரியாணி தான். ஒரு வாய் டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி இருக்கே. பீஸ் எங்க நோண்டி எடுக்க வேண்டியதாக இருக்கு. அருமையாக இருக்குது, அருமையாக வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து போட்டு வச்சுருக்காங்க. கேரளாவில் 2 டைப் பிரியாணி இருந்தது, மலபார் பிரியாணி, தலச்சேரி பிரியாணி. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணது நிறைய பேர் இது ரெண்டுமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கமெண்ட்ஸ் வந்தது இந்த தலச்சேரி பிரியாணி தான். அதனால் இதையே நாங்கள் பண்ணியாச்சு. ரெடியா கொட்டிடலாமா? அம்மா கை விரலே மட்டார்னு விரல் அடியில் மாட்டிக்கிச்சு. ஓப்பன் பண்ணா ஏடா கீழே கொட்டுது. நல்ல வேலை பெருசாக கொட்டல. இன்னைக்கு ஒரு புடி நிறையா முந்திரி போட்டிருக்காங்க. வழக்கமாக மலை மாதிரி குமிச்சு வச்சுருப்போம் பிரியாணியை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இலை ஃபுல்லாக பரப்பி வச்சாச்சு. இப்போ தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பிரியாணி இதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இலையோட சைஸையும் முதல்ல பார்த்துக்கோங்க. என் கை பாருங்கள், இலையோட சைஸ் பாருங்கள். கரெக்டாக 1 முழத்துக்கு மேலேயே நான் வச்சுருக்கேன் பிரியாணி. இந்த பக்கமும் 1 முழம் பார்த்துக்கோங்க. 1 முழத்துக்கு 1 முழம் ரவுண்டு போட்டு நாங்கள் பிரியாணியை கொட்டி அதில் லெக் பீஸு 2 பீஸுகள் எல்லாம் வச்சுருக்கோம். இதுதான் இன்றைக்கி நம்ம சேலஞ்சு பண்ண போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா 1 கிலோ ரைஸு 1 கிலோ சிக்கன் வச்சு பண்ணோம். ஒரு சில செதறின பீஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாப்பாட்டுக்குள்ளேயும் இருக்குது, மிக்ஸ் ஆகிருக்கு. சாப்பாடும் பார்த்திங்கனாக்கா ரொம்ப அப்படியே அழுத்திலாம் வைக்க கிடையாது, ஓரளவுக்கு மேடாக தான் இருக்குது. நான் சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியும். பாருங்கள். ரெடி? சேலஞ்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். 3, 2, 1 ஸ்டார்ட். ஐயோ எலும்புமா வருதே காய். இது திராட்சையை வறுத்து போட்டிருக்காங்கப்பா. இனிப்பாக நறுக்கு இனிப்பாக இருக்குது. நடுவில் செம்ம ஸ்வீட்டாக இருக்குது அந்த திராட்சையோட அதை கடிக்கும் போது. முக்கியமாக நம்ம சேனலில் வந்து கிவ்அவே ஓடிட்டுருக்குது. ஒவ்வொரு பிரியாணி வீடியோவுக்கும் கிவ்அவே பண்ணிகிட்ருக்குறோம். அந்த கிவ்அவேல நீங்களும் வின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோட ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன். நடுவில் கூட சொல்லுவேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே? பாதியெல்லாம் தான் காலியாக இருக்குது, இன்னும் பாதியெல்லாம் அப்படியே இருக்குது.
பீஸை பிச்சு போட்டு கறியோட சேர்த்து சோறோட சேர்த்து சாப்பிடுவோம். ஒரே வயலை போட்டு இழுப்புமா? சேலஞ்சு வெற்றிகரமாக முடிஞ்சது. இது தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்டுருக்கேன். முந்திரி பாய்ப்பு கேரளா ஸ்பெஷல் தலச்சேரி பிரியாணி சேலஞ்ச் வெற்றிகரமாக முடிஞ்சது. ஓகே, இப்போ கிவ்அவே மேட்டருக்கு வருவோம். கிவ்அவேல இந்த முறை என்ன ரூல்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபேஸ்புக் இருக்குல்ல, நம்ம ஈட்டிங் சேலஞ்ச் பை ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அதில் லாஸ்ட்டாக போட்ட 2 வீடியோ கீழே லிங்க்கு கூட கொடுக்குறோம். அந்த 2 வீடியோவை உங்களோட பேஜில் ஃபேஸ்புக் பேஜில் ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணிவிட்டு அது அப்புறம் வாட்ஸ்அப்பில் ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே 2 நம்பர் இருக்கும், அந்த 2 நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு அனுப்பி வைங்க. அந்த கிவ்அவேல யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை வர போகிற வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ சிறப்பாக முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் சாப்பிட்ற ஃப்ரெண்ட்ஸு சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதை மேற்கொண்டு இந்த சீரீஸை பண்ணலாமா இல்லை வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வர வர வியூஸ் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. அதனாலே இது கண்டினியூ பண்ணலாமா? இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10,000 லைக்காச்சும் வந்துச்சுன்னா தான் இந்த இந்தியா சீரீஸை கண்டினியூ பண்ணலாம். இல்லைனாக்கா இது அப்படியே என்ன பண்ணலான்னு தெரில. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஈட்டிங் சேனல் பேசுனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த கிவ்வே வந்து உங்களுக்கு இல்லைனாலும் வேறு யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு யாருக்காவது கிடைக்கும்ல. மீண்டும் இதேமாரி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாடா.